ஒரு vlog. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிஃப்ட்ங்க சின்ன வயசுல யூஸ் பண்ணிருப்போம். சோ அத மாதிரி இந்த வாட்டி வந்து பிரிச்சு பார்க்கலாம்னு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து என்ன கலர் எடுக்க போறேன்னா ப்ளூ கலர் தான் பார்க்க போறோம். சோ வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பாப்பா வந்து இத பிரிச்சிட்டு இருக்கா. சரி ஓகே நான் அப்படியே அன்பாக்ஸ் பண்ணிடலாம் செட் பண்றோம். அழகா இருக்கு இந்த பொம்பரம் வந்து. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு இந்த பொம்பரம். சுத்துது அழகா சுத்துது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5 rupees gifts தான். எல்லாமே 5 rupees gift தான். இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் நிறைய போடுவேன். நாங்க பாத்தீங்கன்னா எங்களால முடிஞ்சது வீடியோ போட்டு எடிட் பண்றோம். ஓகேங்களா முடிஞ்சா சப்ஸ்கிரைப்